Go. Hey guys, welcome to my channel. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நம்ம சுசுக்கி பிராண்டோட இன்ட்ரூடர் பைக் ஜாழ்ப்பாணத்தில் ஒரு கடையில் விற்பனைக்கு இருக்குது. இந்த பைக்கை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பைக் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, பைக்குக்கு என்னென்ன டேமேஜ் இருக்குது, அதை விட பைக் என்ன ப்ரைஸ், எவ்வளோ காலம் இந்த பைக் வந்ததுன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதோட உங்களுக்கு இது எந்த கடையில் நிற்கிது, கடையோட ஃபோன் நம்பர் எல்லாமே நான் தாரேன். நீங்கள் கால் பண்ணி உடனே நீங்கள் ஒரு நாள் எடுக்கலாம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ப்ரைஸ் இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு பைக்கை பார்த்தோம்னா பைக் செம்ம க்ளீனாக நிற்கிது, ஆனால் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. இந்த சுசுக்கி இன்ட்ரூடர் பைக்கை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு உங்களுக்கு 44 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். அதாவது உங்களுக்கு நீங்கள் 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சிங்கன்னு சொன்னால் 44 கிலோமீட்டருக்கு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு பைக் தான் சுசுக்கி இன்ட்ரூடர். இந்த பைக்கோட பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை லிட்டர் பெட்ரோல் இதுக்குள்ளே ஃபுல்லாக அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 லிட்டர் பெட்ரோல் நீங்கள் இது ஃபுல் டேங்க் அடிக்கலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு லாங் ட்ராவலாம் செய்யும்போது 11 லிட்டர் பெட்ரோல் அடித்தா நீங்கள் சுமார் 400 கிலோமீட்டர் வரையும் போகலாம். 1 லிட்டருக்கு 44 கிலோமீட்டர்னு சொன்னால் 11 லிட்டருக்கு உங்களுக்கு 450 கிலோமீட்டர் வரையும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சூப்பர்வான பைக் வந்து சுசுக்கியோட ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக் இருக்குது. இப்போ வர எல்லா மாடலுக்குமே ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக் தான். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 60,000 கிலோமீட்டர் இந்த பைக் ஓடி இருக்குது. பாவிச்ச பைக் தான். இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு புது பைக்குகள் வாரது இப்போ ஒரு 1 இயர் 2 இயர்ஸுக்கு கஷ்டம். அதனால் இருக்கிற பைக் தான் எல்லாருமே வாங்கி கொண்டுருக்காங்க. செகண்ட் ஹேண்ட் பைக் தான் எல்லாருமே எடுக்கிறாங்க. புது பைக் எடுக்கிறாங்கிறது இப்போ ஒரு 1 இயர் 2 இயருக்கு நடக்காத ஒன்றாக தான் இருக்குமென்னு எந்த ஒரு அபிப்பிராயம். அப்படி பார்க்கும்போது இந்த நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜிஎல் என்று பார்க்கும்போது இந்த பைக் உங்களுக்கு சுமார் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே வந்த பைக்காக தான் இருக்கும். அங்கே சொன்னவங்க அவங்க 5 வருஷத்துக்குள்ளே வந்த பைக் தான் இந்த சுசுக்கி இன்ட்ரூடர். நீங்கள் இந்த பைக்கை பற்றி இன்னும் தெரியும்னு சொன்னால் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வேறு யூடியூப்பில் அல்லது கூகுளில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை பற்றி குறை சொல்கிறதுக்கண்டே பெருசாக இல்லை. ஆனால் இந்த செகண்ட் ஹேண்டாக நிற்கிற பைக்கில் சில டேமேஜ்கள் இருந்தது. பெரிய டேமேஜ் இல்லை, சின்ன டேமேஜ்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலியில் சின்ன டேமேஜ் இருக்கும். அப்படி நான் உங்களுக்கு இதில் என்ன லாஸ்ட் டைம் நான் இந்த சேனலில் வீடியோ போடும்போதும் சில நண்பர்கள் உன்னிப்பாக நான் போட்ட வீடியோஸை பார்த்து கரெக்ஷன் பண்ணியிருந்தேன். அவங்க அண்ணா இது டயர் கொஞ்சம் போயிருக்கண்ணா, இந்த ஹேண்டில் கொஞ்சம் உடஞ்சிருக்கண்ணான்னு செம்மையாக நல்ல குவாலிட்டியாக பார்த்து எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு பெரிய ஒரு தேங்க்ஸ். என் சப்ஸ்கிரைபர் பார்த்து சொன்னாங்க, ஆனால் இதில் சின்ன டேமேஜ் இருக்குன்னு சொல்லி ஜூம் பண்ணிலாம் பார்த்து சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னு பெரிய சந்தோஷம். கட்டாயம் இப்போ இனி நான் போய் எடுக்கிற பைக் வீடியோஸ் எல்லாம் கட்டாயம் டேமேஜ் இருந்தால் அதை கட்டாயம் சுட்டி காட்டுவேன். அது நீங்களும் போய் நான் பார்க்காவிட்டாலும் நீங்கள் போய் பார்க்கும்போது அதில் கட்டாயம் பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கவலியில் சின்ன ஒரு டேமேஜ் இருந்தது. அதை விட சிக்னல், பின்பக்க சிக்னல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைஞ்சி ஒட்டியிருந்தாங்க. செலோடேப், பிளாக் கலர் செலோடேப் போட்டு ஒட்டியிருந்தாங்க. அதை நான் பார்த்தோன்னே கட்டி அதெல்லாம் வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சினாங்கன்னு சொன்னால் அதோட என்னுடைய வியூஸ் வரணும் பண்ணுறதுக்காக நான் இது நல்ல பைக் அதுவும் பைக்குலாம் சொல்லாமல் இருக்க டேமேஜையும் சுட்டி காட்டுவேன், நல்ல விஷயங்களையும் இதில் சொல்லுவேன். பைக்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பைக். நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா பைக்கை பற்றி நல்ல ரிவ்யூ இருக்குது. பைக் சூப்பர் பைக். உங்களுக்கு லாங் ட்ராவல் போகணும்னு சொன்னால் நீங்கள் அவெஞ்சர்ஸ் ராயல் என்ஃபீல்டு போல் செம கெத்தாக இருந்து ஓடக்கூடிய ஒரு பைக் தான் இது. அதாவது முதுகு நோ வராமல், இடுப்பு வலி வராமல் செம கம்ஃபர்டபுளாக இருந்து ஓடக்கூடிய பைக். இதில் பார்த்தீங்கன்னா பைக்கு பின் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா பின் அந்த கார் வச்சு வர ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரல் கட்டி தான் இருந்தது. புது பைக்குன்னு இல்லை, ஜஸ்ட் 5 இயர்ஸ்ன்னு சொல்லும்போது கட்டாயம் அதுக்கான குறைபாடுகள் இருக்கும். மற்றபடி எல்லாம் பின்பக்கம் எல்லாம் கபலியெல்லாம் பெரிய டேமேஜ் எல்லாம் இல்லை. நான் சொன்னது போலேயே சிக்னல், இந்த 2 பக்கம் பின் சிக்னல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்திங் உடைஞ்சு அது கருப்பு டேப் போட்டு ஒட்டியிருந்தாங்க. அதை கட்டாயம் நான் வீடியோ எடுத்து காட்டணும்னு நினச்சேன். நான் பைக் நல்ல பைக் அந்த பைக்குன்னெலாம் சொல்லிட்டு இல்லாமல் பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு உண்மையான நல்ல விஷயத்தை சொல்லணுமென்றக்காக அந்த குறைபாடாக சொல்ல வேண்டியிருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா பிஜிஎல் அங்கே உங்களுக்கு சொன்னது போல தான் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸுக்கு உட்பட்ட ஒரு பைக் தான் சுசுக்கி. சூப்பர்வான பைக் உண்டு. பைக்கை பொறுத்தவரையும் நல்ல பைக்குன்னு சொன்னால் நல்ல பைக் தான் அது. ஏன்னா உங்களுக்கு லாங் ட்ரிப்புக்கு சூப்பரான பைக். சைலஞ்செலாம் செம்ம க்யூட்டாக இருக்கும். ஒரு அந்த பைக்கு வர்ணிக்கிறேன்னு சொன்னால் இந்த பைக் ரிலீஸ் பண்ணும்போது சொன்னவங்க ஒரு எருமை மாடு, அதாவது ஒரு பெரிய ஒரு எருமை இப்படி முன்னுக்கு நிற்குமே ஹாங் கொண்டு நிற்கிற மாதிரி தான் இந்த பைக் நிற்கும். அப்படியான ஒரு சூப்பரான பைக். உங்களுக்கு டபுளாக போகிறதுக்கு ஒரு ஆளோட இன்னொரு ஆளை கூட்டி கொண்டு ட்ரிப்பெல்லாம் அடிக்கிறதுக்கு இல்லை தனியாக சிங்கிளாக போகிறது கூட சூப்பரான பைக் உண்டு. எந்த விதமான பெயின் வலியும் தராத ஒரு பைக் தான் இந்த பைக்.
பைக் பார்த்தீங்கன்னா சுசுகி பைக்குன்னு சொன்னால அதிகமாக பெட்ரோல் குடிக்காத பைக்கெல்லாம் சுசுகி எல்லாம் செய்கிறவங்க. அவங்களோட வெஹிக்கிள் கார்லும் சரி, அவங்களோட பிராண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகியை பொறுத்தவரையும் அதிகமாக பெட்ரோல் குடிக்காது உங்களுக்கு. அந்த நம்பிக்கையில் இந்த பைக்கு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு லிட்டருக்கு 44 கிலோமீட்டருங்கிறது போதுமானது. ஏன்னா ஜமாகா வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா 55 50 எல்லாம் ஒர்க் பண்ணும். அதுபோலயே சுசுகியில் கொஞ்சம் இந்த வார மாடல் பார்த்திங்கன்னா அந்த பெரிய உருவம் மாதிரி காட்டுறதால அதுக்கான இன்ஜின் கெப்பாசிட்டியை பொறுத்து பெட்ரோலும் ஓடுற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி 44 கிலோமீட்டர் ஒர்க் பண்ணக்கூடிய 1 லிட்டர் பெட்ரோல். மற்ற பார்த்திங்கன்னா பைக்கோட டிசைன் உங்களுக்கு தெரியும், பைக் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இந்த பைக்கை பற்றி சொல்ல தேவையில்லை. இப்போ நிற்கிற ப்ரைஸ் தான் நான் சொல்லணும். எஸ், எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கு இது 62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது. நீங்கள் லீசிங் போடலான்றனா லீசிங் போடலாம். அந்த நம்பர் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த இப்போ நான் கதைக்கும் போது நம்பரை கீழே போடுறேன் பாருங்கள், ஸ்க்ரீனில் வரும். இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். இது ஆல்ரெடி இந்த நம்பர் நான் பழைய வீடியோஸில் போட்டிருக்கேன். பழைய வீடியோ மீனிங் ஒரு 5 days முதல் போட்ட வீடியோஸ்லையும் போட்டிருக்கேன். இது ஒரு பெரிய ஷாப் உண்டு, அங்கே சுமார் 20 30 40 பைக்கு மேலே நிற்கும். அப்போ இது ஜஸ்ட் அந்த ஒரு பைக்கு நான் உங்களுக்கு சுற்றி காட்டினான். அது விளக்கச்சக்கமான பைக் எங்கே நிற்கிது, இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்களுக்கு நிற்கிற பைக்கில் கேட்டு நீங்கள் எடுக்கலாம். ஓகே, இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 690 சொன்னாங்க. 6,90,000 சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பைக் என்னோட அவ்வளோ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இந்த ப்ரைஸ் ஓகே. பட் நீங்கள் கதைச்சி அவங்கள்ட்ட குறைச்சி எடுக்கலாம். இப்போ உங்களுக்குன்ற ஒரு மைண்ட் செட் இருக்குதானே, இவ்வளோ தான் போகும் அல்லது என்னோட அவ்வளோ விலை போகுதான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பமான உங்களோட கையில் இருக்கிற காசுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட கதைக்கலாம். அவங்க அக்செப்ட் பண்ணால் நீங்கள் எடுக்கலாம். இல்லை அவங்க பிடிவாதமாக இதுதான் ப்ரைஸ்ன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாது. மற்ற இதை நாங்கள் குறை சொல்லி ஒன்றுமே செய்ய இயலாது. என்னோட அவ்வளோ ப்ரைஸ் போகுதான்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ட அரிசி பான் சீனியிலேருந்து எல்லாமே டபுள் ட்ரிபிளாக போய் கொண்டிருக்கும் போது இந்த பெரிய உருவம் இந்த பெரிய பொருட்கள் எல்லாம் விலை கூறுறது சகஜம். லட்சக்கணக்காக விலை கூடுது, அதுக்கு ஒன்றுமே செய்ய இயலாது. என்ன சொன்னால் இப்போதைய பொருளாதாரம் அப்படி. சில பொருட்கள் இங்கே வந்தாலும் வார பொருட்களை விலை கூடிக்கொண்டிருக்குது. இப்போ நாம் அடிக்கடி உபயோகிக்கிற பொருட்களை அடிக்கடி விலை கூடிக்கொண்டிருக்கும் போது இது இனி வருமோண்டு பயத்தில் இருக்கும்போது விலை கூடுறதுக்கு ஒன்றுமே நாங்கள் சொல்லலாது. பைக்கை பொறுத்தவரை டிஜிட்டல் மீட்டர், அது சொல்ல தேவையில்லை. டிஜிட்டல் மீட்டர் ஆன் ஆஃப் இதில் ஹேண்டில்லே ஆன் ஆஃப் இருக்குது. டிஜிட்டலாக இருக்கிறதால ஆன் ஆஃப் எல்லாம் உங்களுக்கு இதில் இருக்குது, பிரச்சனை இல்லை. பைக்கை பற்றி உங்களுக்கு அதிகமாக தெரியும். இந்த பைக்கை பற்றி நான் ஃபுல்லாக கிளியராக எல்லாம் வீடியோ போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். பைக் பிடிச்சிருந்தால் நீங்கள் டிரெக்டாக கடைக்கு போங்க. அந்த நம்பர் நான் போட நம்பருக்கு கால் பண்ணி கதைச்சு நான் சொன்ன மாதிரி 62,832 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 62,832 கிலோமீட்டர் இருக்குது. பைக் டேங்கை பொறுத்தவரை இப்போ தான் டேங்க்லேயோ அல்லது டேங்க் அந்த மூடியிலையோ எந்த விதமாக டேமேஜும் இல்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா பைக்கோட அந்த டேங்க் மூடியெல்லாம் கரலாக எல்லாம் போயிருக்கும், பெயிண்ட் எல்லாம் உறிஞ்செல்லாம் இருக்கும்னு சொன்னால் அவங்களோட பாவனையை பொறுத்து. அப்படி பார்க்கும்போது இந்த பைக் கொஞ்சம் பர்ஃபெக்டாக நின்றது. மூடி சின்ன டேமேஜ் இருந்தாலும் பைக்கை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக நின்றாலும் உடனே வீடியோ பிடிச்சி போட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேஷன் நிற்குது, டிஸ்கவர் நிற்குது, டிஸ்கவரில் 2 3 மாடல் இருக்குது, ஃபேஸர் நிற்குது, ஒரு 4 5 ஃபேஸர் நிற்குது, அங்கே அப்பாச்சி நிற்குது, ஹாங் நிற்குது, 4 5 டியோ ஸ்கூட்டிலாம் நிற்கிது. அதை பற்றிய வீடியோ லிங்க் நான் கீழே போகிறேன். இந்த கடை இதை நீங்கள் நிற்கிற பைக்கோட கடையை பற்றி நான் கீழே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே போடுறேன், அதை நீங்கள் போய் கனெக்ட் பண்ணி பாருங்கள். அல்லது இந்த வீடியோ பார்த்து முடிய இதே சேனலில் பார்த்தீங்கன்னா கடையோட வீடியோ ரொம்ப போட்டிருக்கேன். அந்த கடையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னாவே இந்த பைக்கும் நிற்குது. இதை விட எக்கச்சக்கமான பைக் நிற்குது. அந்த பைக் வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலில் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.